பார்த்து கொண்டிருப்பது ஏவிஆர் ஹெல்த் சேனல். இது சதகுப்பை. இதை காலையில் டீ டிகாஷன் மாதிரி வெறும் தண்ணியில் போட்டு நாட்டு சர்க்கரையோ இல்லை பனங்கல்கண்டோ போட்டு குடிக்கலாம். அப்படி வடிகட்டிட்டு குடிக்கும்போது இந்த மாதிரியான ஒரு காப்பி கலரில் வரும். இது தினமும் குடிக்கும்போது வயிற்றில் உள்ள கழிவுகள் எல்லாம் நீக்கிடும். மற்றும் ஃபீவரு, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், எந்த வித பிரச்சனையும் வராது. இது ஜீரண சக்தி அதிகரிக்கும். இதை தினமும் குடித்து மழை காலத்தில் சளியை போக்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.